ராம் ராம். பக்தி ஒளி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ மகா பெரிவா அனுபவம். நான் நம்பின பெரியவா என்னை கைவிடலை, என்னை காப்பாற்றிட்டார். நேற்றுக்கு இரவு என் பக்கத்தில் வந்தது பெரியவா தான். இப்போதான் எனக்கு ரொம்ப உண்மை புரியுறது. திருவையாறு நாதசுர வித்வான் நாயனக்கார குருசாமின்னு சொல்லுவா. பெரியவா மேலே ரொம்ப பக்தி கொண்டவர். அவரோட அருளால் நல்ல குடும்ப வாழ்வும் அவருக்கு அமைஞ்சது. அவருடைய மனைவியும் கணவரை போல பக்தி ஸ்ரத்த ரொம்ப. வருஷம் ஒரு முறை காஞ்சிபுரம் வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு 1/2 மணி நேரம் நாதசுர கீர்த்தனைகள்லாம் வாசிக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். அதை கேட்டு ரசிக்கிற பெரியவாளும் பிரசாதமாக குங்குமம் பழம் பூ எல்லாத்தையும் கொடுத்து மகிழ்வாராம். குருசாமிக்கு ஒரு பழக்கம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பெரியவா படத்துக்கு முன்னாடி நின்று காலை முதல் ராத்திரி வரைக்கும் எல்லாம் என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் வாயை விட்டு சொல்லுவாராம். அவர்கிட்ட ஒப்பிச்சிடுவாராம். அப்படி ஒப்பிச்சிட்டா அவருக்கு ஒரு நிம்மதி. இப்படி அவரோட வாழ்க்கை நடந்துட்டு இருந்தது. அந்த நேரத்தில் குருசாமிக்கு வயசு 50 தொட்டுது. விதி விளையாட ஆரம்பிச்சுது. காலையில் எழுந்ததும் தொண்டையில் ஒரு வலி உண்டாகிறத உணர்றார். நாதசுரத்தை வாசிக்க முயன்ற போது வலி கூடியது. நாதசுரத்தில் அந்த சீவாளியில் ரத்தம் வந்திருந்தது. இவருக்கு பயம் வந்துடுத்து. குடும்பத்தினரோட மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்குறா. குருசாமிக்கு மனசு முழுவதும் பெரியவா நினப்பு தான். சுவாமி, நான் பிள்ளைக்குட்டிக்காரன், எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டா குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துடுமே, நீங்கள் தான் எனக்கு துணை அப்படின்னு சட்டப்பையில் இருந்த பெரியவா படத்தை எடுத்து கண்ணில் ஒத்திண்டாராம். மருத்துவமனை பரிசோதனை நடந்தது. சந்தேகத்தின் அடிப்படையில் தொண்டை சதையை எடுத்து புற்றுநோய் ஆராய்ச்சிக்கு சோதனைக்கு அனுப்பி வைக்கிறார். ரிப்போர்ட் வர 15 நாள் காத்திருந்தது. நாயனக்காரர் குடும்பமே சோகத்தில் ஆழ்ந்துடுத்து. குருசாமி தஞ்சாவூருக்கு போய் ரிப்போர்ட் வாங்குற நாளுக்காக காத்திருந்தார். முதல் நாள் இரவு தூக்கம் வராமல் பெரியவா படத்தையே விரித்து பார்த்துட்டு இருந்தாராம். நீண்ட நேரமாக தூக்கம் வரல அவருக்கு. விடியற் காலையில் லேசாக கண்ணை அயர்ந்தார். அப்போ அவருக்கு பக்கத்தில் யாரோ வர்றது போலவும் கைகளினால அந்த தொண்டை பகுதியை தடவியது போலவும் தோணித்தான் அவருக்கு. திடுக்கிட்டு எழுந்தவருக்கு கண்ணுக்கு யாருன்னே தெரியல. ஒன்றுமே புரியாமல் தூங்குறாரு. திரும்ப திருவையாறில் இருந்து தஞ்சாவூருக்கு கிளம்பின அந்த குருசாமி அவர்கிட்ட, டாக்டர் குருசாமி, நீங்கள் பயப்படுற மாதிரி தொண்டையில் எதுவுமே இல்லை, சாதாரண ஒரு சின்ன கட்டி தான், சீக்கிரம் குணமாயிடும்ட்டாராம். ரிப்போர்ட்டை கையில் கொடுக்குறார். தன் மனைவி கிட்ட, நான் நம்பின பெரியவா என்னை கைவிடலை, என்னை காப்பாற்றிட்டார். நேற்றுக்கு ராத்திரி என் பக்கத்தில் வந்தது பெரியவா தான், இப்போதான் உண்மை புரியறது அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாராம். அந்த நாயனக்காரர் மனதார நினைச்சவாளுக்கு மகா பெரியவா அருள் புரிவாருங்கிறது உண்மை தானே? உங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும் தானே? என்ன நான் சொல்றது புரியறதோ இல்லையோ? காமக்கோடி தரிசனம் காண புண்ணியம்னு சொல்லுவோம் இல்லையோ ஒரு வார்த்தை. அந்த மாதிரி நீங்களும் இன்னைக்கு கார்த்தாலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் என்ன நடந்ததுன்னு பெரியவா படத்துக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லிட்டு நீங்களும் படுத்துக்கோங்க. எல்லாம் நல்லது தான் நடக்கும். நல்லதை தவிர வேற என்ன நடக்குங்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.